6:5 வருகின்ற அந்த வசனத்தை வாசிப்போம். ஒவ்வொருவரும் அவரவர் சுமையை தாங்கிக் கொள்ளுங்கள். அந்த ஒரு வரம் ஆண்டவர் கொடுக்க வேண்டும். 6:2 ஒருவர் மற்றவருடைய சுமைகளையும் தேவைப்பட்டால் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் இதற்கு வரம் அளிக்குமாறு அனைவரும் கைகளை உயர்த்தி பக்தியாக எல்லாம் ஒரே நேரத்தில் ஜெபிப்போம். தந்தை இறைவாமை போற்றுகின்றோம், வாழ்த்துகின்றோம். சுமைகளை ஒரு சுமைகளை நாங்கள் இறக்கும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, அந்த வேளையில நாங்கள் அனைவருமாய் குரல் எழுப்பி உன்னத கடவுளே, நாங்கள் உமது கரங்களுக்கு அடைக்கலம் புகுகிறோம். ஆண்டவரே, ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி. உமது கரங்களுக்குள்ளே நாங்கள் அடைக்கலம் புகுகிறோம். சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி தொடுக்கின்றார். சமீபத்திலே ஒரு பாட்டியை சந்தித்தோம். பாட்டி நன்றாகத்தான் இருந்தார்கள், ஆனால் இப்போது படுத்து விட்டார்கள். அக்கம் பக்கத்தான கேட்கும் போது அவர்கள் சொன்னார்கள், வீட்டிலே ஒரு பிரச்சனை வரும்பொழுது சுமையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பாட்டி படுத்து விட்டாள். ஆக தாங்க முடியாமல் அநேகர்கள் சுமைகளை தாங்கிக் கொண்டே இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஆவின் வல்லமையை பெற்ற நாம் இந்த சுமைகளை இங்கே இந்த பீடத்தின் முன்னாலே இறக்கி வைப்பதற்காக எல்லா சுமைகளையும், மனபாரங்களையும், கஷ்டங்களையும், வேதனைகளையும், மன உடைசல்களையும் இந்த பீடத்தின் மேல் இறக்கி வைக்கின்ற வரத்தை ஆண்டவர் தந்துள்ள வேண்டும் என்று மீண்டும் பாடுவோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி தொடுக்கின்றார். நம்முடைய ஜெபத்தினாலே சக்தி இருக்க வேண்டும். ஜெபத்தில் இந்த சக்தியினாலே நம் வீட்டுக்கு செல்லும் பொழுது அங்கே ஒரு சில பாரங்கள் எல்லாம் குறைய வேண்டும். தொல்லை கொடுத்திருந்த ஒரு சிலர் மனம் திரும்ப வேண்டும். அவர்களுடைய தப்பான பழக்கங்கள் அகன்று அந்த மகிழ்ச்சி நமக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதற்கு ஜெபிப்பதற்கும் தானே நாம் இங்கே வந்திருக்கின்றோம். நாம் மட்டும் ஆவியை பெற்றால் போதுமா? கூட இருக்கிறவர்களுக்கு இருந்தால்தானே நன்றாக நாம் செயல்பட முடியும், இணைந்து செல்ல முடியும். எனவே நாம் வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே பகை இருந்தால் பகை அகலவும், வெவ்வேறு தடைகள் இருந்தால் அவை அகலவும். இவ்வாறு ஆண்டோடைய கருணை நமக்கு கிடைக்கும். அனைவரும் கைகூப்பி கைகளை விரித்து மிகவும் உருக்கமாக என்னெல்லாம் வீடுகளில் பிரச்சனை இருக்கிற சென்று உணர்ந்து, சுற்றஞ்சூழலில் இருக்கிற பிரச்சனை உணர்ந்து ஆண்டவருக்கு அவற்றை கையெழுத்து நாம் ஜெபிப்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுங்க. தந்தை இறைவாமை போற்றுகின்றோம். நன்றி ஆண்டவரே. எல்லாரும் கரங்களை எழுப்பி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த சுமைகளை எல்லாம் இறக்கி எங்களுக்கு ஆற்றல் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே இயேசுவே, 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 இயேசுவே. அப்பா, அந்த வேளையிலே பாரங்களை இறக்குறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி. ஒவ்வொரு சுமைகளை இறக்குறோம். எங்களால் தூக்க முடியாத சுமைகளை இறக்க எங்களுக்கு உதவி செய்கிற நன்றி ஆண்டவரே. We glorify Jesus. Praise the Lord. இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி. இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார். நாம் வீட்டுக்கு செல்லும் பொழுது அங்கே ஆண்டவர் காத்திருப்பாராக. அவருடைய அருள்வாக்கும் நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய வீடுகளிலே செயல்படுவதாக, நம்மிலும் செயல்படுவதாக, வீட்டை சுற்றி இருப்பவர்களும் செயல்படுவதாக. எனவே நல்ல சூழல் நம்முடைய ஜெபத்தினாலே ஆவின் வல்லமையினாலே கிடைப்பதாக என்று உருக்கமாக மீண்டும் ஒரு தடவை பாடுவோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
சத்தம் குறைத்து உணர்ச்சியோடு உணர்ந்து மீண்டும் ஒரு மெதுவாக பாடுவோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி அழுகின்றார். இன்னும் மெதுவாக இளைப்பாற்றி தருகின்றார் என்ற வார்த்தையை மட்டும் பாடுவோம். இளைப்பாற்றி தொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக தந்தையுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஆமென். சகோதர சகோதரிகளை நாம் ஒப்புக்கொடுக்கும் பலி எல்லாமல்ல தந்தையாம் இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள். ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மகிமைக்காகவும் நமது நன்மைக்காகவும் தமது பரிசுத்த திருச்சபையின் அனைத்து நலன்களுக்காகவும் உமது கைகளில் இருந்து பலி ஏற்றுக்கொள்வாராக. எல்லாம் வல்ல இறைவா, இங்கே குழுமி இருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை உமது திருமகனுடைய சாயலை பெற்றவர்களாகவும் திரு தைலத்தின் முத்திரையால் நிறைவேற்றவர்களாகவும் குருத்துவ திருக்கூடத்தில் தைகூர்ந்து சேர்த்தருளினே. உமது திருச்சபையின் காணிக்கைகளோடு இந்த தொண்டர்களையும் சேர்த்து உமக்கு உந்த பலிப்பொருளாக பரிவுடன் ஏற்றருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதை எங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளையும் இடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனென்றால் எங்கள் புகழுரை உமக்கு தேவை என்று நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் உமது அருள் கொடையால் தான். நாங்கள் உம்மை பொழுந்துரைப்பதால் உமது மாட்சிமை ஏற்றம் வராது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்படைய பயன்படுகின்றது. ஆகவே வார்தூதர் அணிகளோடு ஒன்றிணைந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு என்றென்றும் பாடுவதாவது. தூயவர் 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 பூர இறைவனாம் ஆண்டவர், வானமும் மையமும் யாவரும் ஆட்சிமையால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர்
வானக தந்தையே, நேர்மையாகவே தூயவர், புனிதத்திற்கெல்லாம் ஊற்று. ஆகவே நம்முடைய தூயாவியை பொழுந்து இக்காணிகளை புனிதப்படுத்த வேண்டுமென மன்றாடுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தவுமாக எங்களுக்கு வேமாறுவனவாக. அவர் பாழ்பட மனமும் வந்து தம்மை கையெழுத்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடருக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். எங்களுக்காக கையளிக்கப்பட்ட இயேசுவே போற்றி, இயேசுவே போற்றி. அவனை உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். எங்களுக்காக கையளிக்கப்பட்ட இயேசுவே போற்றி, இயேசுவே போற்றி. இது விசுவாசத்தின் மறை பொருள். ஆண்டவரே, தேவரீர் வருமளவும் உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பை நினை கூர்ந்து வாழ்தோறும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். திருமணம் என்ற ஊழியம் முறைய தகுந்தவரை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கோடு எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆயர் பீட்டர் ரெமிஜியஸ், ஏனைய ஆயர்கள், குருமரபினர், துறவியர், பொதுநிலையினர், குறிப்பாக இங்கு குழுமியிருக்கின்ற தொண்டர்கள், இறந்தவரை நினைவு கூறுவது நம்முடைய கடமை. குறிப்பாக சமீபத்தில் இறந்தவர்களை நினைவு கூறுவோம். தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உமது திருத்துவர் வழியாக அறிவித்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருச்சென் விசுவாசத்தை கண்ணோக்கி எங்களுக்கு அமைதியையும் ஒற்றுமையையும் மன நிறைவையும் இன்றைய நாளின் மகிழ்ச்சியை அளித்தளித்துள்ளம் கொள்வீராக. என வாழ்ந்து ஆட்சிகின்றவர் நீரே. ஆண்டவர் அளிக்கும் அமைதி என்னாலும் உங்களோடு இருப்பதாக. உம்மோடும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் அன்பின் வாழ்த்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.